Hi friends, இன்னைக்கு நான் ஒரு கெட் ரெடி வித் மீ வீடியோ தான் காட்ட போறேன். இதுக்காக நான் வாங்கியிருக்கிறது தான் இந்த ஃப்ராக். நான் இன்னைக்கு ஒரு பர்த்டே செலிப்ரேஷனுக்காக என் ஹஸ்பண்ட் கூட வெளியே போறேன். ஸோ அதுக்காக தான் இந்த ஃப்ராக் ஆர்டர் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ராக் பார்த்தீங்கன்னா 350க்கு நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். இதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 டைப்ஸ் ஆஃப் கலர் இருந்துச்சு. பிங்க் ஒன்று, ப்ளூ ஒன்று. எனக்கு வந்து ப்ளூ தான் பிடிச்சிருந்து. ஸோ அதனால நான் இது வாங்கிட்டேன். ஃபங்க்ஷனுக்கு வர டைம் ஆயிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா உட்காந்து மேக்கப் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ இதுதான் ஃபைனலி அவுட்லுக். இது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. நெட் டைப்பில் இருக்குது. நம்ம ப்ரெக்னென்சியாக இருக்கவங்களாம் இந்த சூப்பராக வேர் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நானும் ரொம்ப நேரம் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். ஹஸ்பண்ட் கற்றுக்குள்ள நான் கிளம்ப போகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.